Hi friends, welcome to நம்ம வீட்டு வெரைட்டிஸ். ஒரு சிலருக்கு கண்டினியூஸாக தும்மல் வரலாம். அந்த தும்மலுக்கான தீர்வு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோல்டு டைமில் ஒரு சிலருக்கு கண்டினியூஸாக தும்மல் வரலாம். டஸ்ட் அலர்ஜினால் தும்மல் வரலாம். மார்னிங் டைமில் தண்ணியில் கை வைக்கும்போது ஒரு சிலருக்கு கண்டினியூஸாக தும்மல் வரலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஒரு பொருளை வச்சு தான் நம்ம தும்மலை ஸ்டாப் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பூண்டு தான் அந்த பொருள். ஒரு 4-5 பூண்டை எடுத்துக்கோங்க. எடுத்து ஒன்று பாதியமாக தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்த பூண்டை நம்ம மூக்குக்கிட்ட வச்சு நல்லா சுவாசிக்கணும். பூண்டோட ஸ்மெல் ரொம்ப நெடியாக இருக்கும். இருந்தாலும் நம்ம ஒரு 5 to 10 டைம்ஸ் நல்லா சுவாசிக்கும் போதே தொடர்ச்சியாக நம்ம தும்மிக்கிட்ட இருந்த தும்மல் நின்றோம். தும்மல்னால் ரன்னிங் நோஸும் வந்திருக்கும், அதுவுமே ஸ்டாப் ஆகிருக்கும். தும்மலுக்கு இந்த ரெமிடி எஃபெக்டிவாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.